சாப்பாடு ரெடி எல்லாம் வாங்க. எதே சாப்பாடு ரெடியா? பிச்சை எடுக்க வந்த சோக்கு வந்த சாப்பாட்டுல இப்படி விளையாடாதீங்க. ஒழுக்கு போய் வெங்காயத்தை கொடுத்துருங்க. டாஸ்க்கு கூட நான் எனக்காக விளையாடல, எல்லாமே உங்களுக்காக தான் விளையாட்டேன். ஆனா நீங்க என்ன ரிசைன் பண்ண வச்சிட்டீங்களா? நல்லா இருக்குடா நீ விளையாடுறது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்படி விளையாடவா, இப்படி விளையாடவா, இப்படி விளையாடவா? நல்லா இருக்கு. Thank you பாரு. ஓகே பாரு, நன்றி பாரு. விக்ரம் போடா, உன்னை பத்தி தெரியும்டா எனக்கு. ஐயோ பாரு, இப்படிலாம் சொல்லாத பாரு, எனக்கு கஷ்டமா இருக்கு பாரு. ஐயோ பாரு சொல்லிட்டா, நான் தூக்குல தொங்க போறேன்.